ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இப்போ நம்ம செய்ய போகிறது செம்மீன் வறுவல். தேவையான பொருளை இப்போ பார்ப்போமா. 1/2 கிலோ செம்மீன் எடுத்துக்கோங்க. ஃப்ளவர் மாவும் ஃபுட் கலரும் சேர்த்து கலந்து போட்டது ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்குறோம். அதுக்கப்புறம் கடலை மாவு 2 ஸ்பூன் போடுறோம். மிளகாய் பொடி அதாவது ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் போடுறோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் காரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சொடுக்குன்னு. அதுக்கப்புறம் நாம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது 1 டீஸ்பூன் போடணும். அதுக்கப்புறம் நம்ம மிளகுத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் சோம்புத்தூள் 1/2 ஸ்பூன், ஒரு ஜீரகத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை இருக்குது இல்லைங்களா, அது நம்ம தேவையான அளவு கொஞ்சம் நம்ம ஒரு கைப்பிடி அது பொடியாக நறுக்கி நம்ம இப்போ போடணும். அது கூட சேர்ந்து கொஞ்சம் கருவேப்பந்தலையும் நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் இப்போ நம்ம ஒரு 1/2 மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அதில் ஊற்றுறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இதுக்கப்புறம் நாம் அது நல்லா கிளறி இது பண்ணி வச்சுக்கணும். இது கூட நான் இப்போ இதுக்கு நான் முட்டை சேர்த்தலை. முட்டை சேர்த்தாமையும் செய்யலாம், சேர்த்துனாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். முட்டை சேர்த்தணும் அப்படின்னா இது கூட சேர்ந்து ஒரு முட்டை போட்டு நீங்கள் சேர்த்து ஒரு ஆட் பண்ணுறேன்னா ஆட் பண்ணிவிட்டு இல்லை சேர்த்துக்க. ஆனால் இப்போ நம்ம அதுக்கப்புறம் ஒரு 1/2 மணி நேரம் நாம் அப்படியே வச்சுக்கணும். அது அப்போ தான் நம்ம நல்லா உப்பு காரம் அது அப்படிங்கிறது பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ நாம் 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நாம் எண்ணெயில் ஊற்றிட்டு இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு கொஞ்சமாக கொஞ்சம் போட்டு பார்ப்போம். அது நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால காஞ்சிருச்சு அப்படின்னா மற்ற இதை கொஞ்சம் போட்டு அளவான தீயை ரொம்ப ஹையில் வைக்காமல் மீடியமாக வச்சு எடுக்கணும். இதே மாதிரி இது ரொம்ப வேக விடாமல் ரொம்ப முருகலாக வேக விடாமல் அளவான 5 நிமிஷத்துலேயே நம்ம எடுத்துடலாம். 5 நிமிஷத்துலேயே எடுத்துகிட்டு திருப்பி போட்டுடணும். ரொம்ப முருகட்டும் அப்படின்னு பார்த்தோன்னா ரப்பராட் ஆயிரும். கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்ட உடனே நம்ம இலக்கி விட வேண்டாம், அதை அப்படியே விட்டுருவோம். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அதுக்கு திருப்பி நம்ம போடுவோம். பார்த்தீங்களா நல்லா இதாகிருச்சா அப்படிங்கிறது பார்க்குறோம். இப்போ பார்த்திங்க பரவாயில்ல, கரெக்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு போதும். இன்னும் நம்ம நல்லா முருகட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா ரப்பராட் ஆகிடும். ரொம்ப முருக விடக்கூடாது இல்லைங்களா. அப்போ தான் உள்ளக்குள்ளே ஜூஸியாகவும் வெளியே கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ள ஜூஸியாகவும் இருக்கும். நம்ம போட்டு 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் நேரம் திருப்பி ஒன்று போட்டு உடனே எடுத்துடலாம். சீக்கிரமாக ஆயிரும். மீனுங்கிறது ரொம்ப வேகணும் ரொம்ப இதாகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, சீக்கிரமாக ஆயிரும். பார்த்தீங்களா, இப்போ எடுத்துருக்குறோம். ரொம்ப முருக விடாமல் பதமாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்தோம்னாலே ஒரு இதாக இருக்கும். நம்ம இப்போ உடச்சி பார்த்தோம்னா அப்படியே இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தா உங்களுக்கு பெருசாக இருக்கும். அந்த எண்ணெயில் போட்டோன்னா அப்படியே சுருண்டு முந்திரி பருப்பு மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, குழந்தைகளே பார்த்தா ஒரு வித்தியாசமாக இருக்குது, சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு ஒரு இதாக இருக்கும். ஆனால் நம்ம மீன் மாதிரி அப்படியே நீண்டமாக இருக்காது. இந்த பிரானை பொறுத்த வரைக்கும் எண்ணெயில் போட்டோன்னே இப்போ நம்ம பார்க்கும்போது விரல் நடுகத்தில் இருக்கும். அப்படியே உள்ளே போட்டோம் இந்த எண்ணெயை பட்டோன்னா அந்த சூடு பட்டோன்னா அப்படியே சுருங்குற மாதிரி இருக்கும். அதோட பிரானோட தன்மையே அப்படித்தான். அது முள்ளெல்லாம் அந்த எதுவும் இல்லாததுனால வெறும் சதைப்பற்று மட்டும் இருக்கிறதுனால அது அப்படி சுருங்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செம்மீன் இப்போ வறுத்து ரெடி ஆயாச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக நல்லாவே இருக்கும். நீங்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். குழந்தைங்க பெரியவங்களும் பயப்பட தேவையே இல்லை. முள் இருக்கும் அப்படிங்கிற இதே இல்லாமல் குழந்தைகளுக்கு கொடுக்க. இது நல்ல ப்ரோட்டீன் ஐட்டம் தான், நல்லது. இதே மாதிரி இந்த செம்மீன் எப்படி க்ளீன் பண்ண தெரியாமையே இருப்பாங்க. அதனாலேயே இதை வாங்காமல் இருப்பாங்க நிறைய பேர். அவங்களுக்கு நான் இதுமாரி எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.